அனைவருக்கும் வணக்கம். ஃப்ரண்ட் ஃபோர்க்கும் கழுத்து பீஸும் போகாமல் மெயின்டைன் பண்ணுறது, இந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு 90% போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. நிறைய வண்டியில் பார்த்துருப்பீங்க, அந்த கழுத்து பீஸு ஃபுல்லாகவே இத்து போயிடும். இத்து போய் உங்களுக்கு அந்த பீஸு கம்ப்ளீட்டாக மாற்றுற மாதிரி வரும். ஒரு தடவை ஃப்ரண்ட்டு வேலை பார்க்கும்போதும், ஃப்ரண்ட்டில் எந்த வேலையாக இருந்தாலும் சரி, ஃப்ரண்ட்டில் வேலை பார்க்குறீங்கனாலே அந்த இடத்த கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணி ஃபோர்க்குக்கு பிளாக் பெயிண்ட்டும் அந்த கழுத்து பீஸில் எல்லோ பெயிண்ட்டும் அடிக்கணும். அடிக்கும்போது வண்டியில் எந்த இடத்துலையும் படாத அளவுக்கு சுற்றி பேப்பர் ஒட்டிடுங்க. பேப்பர் ஒட்டிட்டு கிளியராக அந்த பெயிண்ட் அடித்து காய வச்சுட்டு, கழுத்து பீஸில் மட்டும் மெர்கார்டு மாட்டும் போது கிரீஸ் தடவி மாட்டுங்க. மாட்டினீங்கன்னா உங்களுக்கு இந்த கழுத்து பீஸ் போகிற ப்ராப்ளம் வராது, நல்ல லாங் லைஃப் வரும். கிரீஸில் பிளாக்ல ஒரு கிரீஸ் வரும், பிளாக் கலரில், அந்த கிரீஸு தடவக்கூடாது. பிளாக் கலரில் வரக்கூடிய கிரீஸ் தடவுனீங்கன்னா நீங்கள் ரன்னிங்கில் தண்ணி பாட்டோன்னா அந்த கிரீஸ் போயிடும், நிற்காது. ஒயிட் கிரீஸு நல்ல கம்பெனி தான், இப்போ கேஸ்ட்ராலு அந்த மாதிரி நல்ல கம்பெனி கிரீஸாக அப்ளை பண்ணிங்கன்னா அந்த கழுத்து பீஸு போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். ஒயிட் கிரீஸ் போடுங்க, பிளாக்கை போடாதீங்க. ஒயிட் கிரீஸ் மட்டும்தான் உங்களுக்கு நல்ல ஒரு லாங் லைஃப் அதில் நிற்கும். மற்றபடி ஃபோர்க்குன்றது அந்த இடத்துல பின் அடிக்கிற இடத்துல டெய்லி கொஞ்சம் ரெண்டு பக்கமும் வேஸ்ட்டு வச்சு அதில் கொஞ்சம் ஆயில் டெய்லி அது போட்டிங்கனாலே அந்த பின்னு லாங் லைஃப் வரும். அந்த மெர்கார்டு மாட்டுறப்போ சாகாப்சாருக்கு மேலே அந்த 2 நெட்டு வரும், வடலை பராண்டை. அந்த வடலை பருக்கு மேலே கொஞ்சம் கிரீஸ் தடவிட்டு மாட்டினீங்கன்னா அந்த நெட்டு உங்களுக்கு கழட்டும் போது ஈஸியாக இருக்கும். வேறு ஒன்றுமே கிடையாது. இந்த மாதிரி சிம்பிளாக மெயின்டைன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபோர்க்கும் சரி கழுத்து பீஸும் ரொம்ப லாங் லைஃப் வரும். நன்றி. வாழ்க வளமுடன்.